ஹலோ லியன்ஸ், பெங்களூர்ல இருந்து ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது ட்ரிவாண்ட்ரத்தில் இறங்கி இங்கே இருக்கிறதுலையே ரொம்ப பெஸ்ட்டான ரெஸ்டாரண்ட் எதுன்னு கேட்டு நான் வந்த ரெஸ்டாரண்ட் தான் இரானி ரெஸ்டாரண்ட். இவங்க கிட்ட அப்படி என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நூல் பரோட்டா கொடுக்கல, நூல் பரோட்டா மாதிரியே நார்மல் பரோட்டாவை ரொம்ப அடிச்சே இவங்க அதை நூல் பரோட்டாவாட்ட ஆக்கி கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் இதுதானா, இதுலேயும் இவங்க கிட்ட ரொம்ப ஃபேமஸாக இருந்துட்டு இருக்க கேத்தன்ஸ் டைப்பு கோழி ஃப்ரைன்னு சொல்லிட்டு ஒன்று, இதில் அப்படி என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பார்ப்போன்னு சொல்லி பார்த்தோம்னா உண்மையிலே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப காரமான மிளகு வகைகள் எல்லாம் போட்டு, சீரக வகைகள் எல்லாமே போட்டு டேஸ்ட் வச்சு இந்த பரோட்டா கூட சாப்பிட்ற இதுதான் குட் காம்பினேஷன் சொல்லுவேன். நீங்கள் யாராவது இது மாதிரி ட்ரை பண்ணணும்னா இங்கே போங்க.